ஏசி ஃப்ரிட்ஜ் வாஷிங் மிஷின் எல்லாமே ஹோல்சேல் பிரைஸ்ல அப் டு 50% வரைக்கும் டிஸ்கவுண்ட் கொடுத்துட்டு இருக்கோம். ஓவரால் சென்னை ஃபுல்லா ஃப்ரீ டெலிவரியும் கொடுத்துட்டு இருக்கோம். 1 இயர் வாரண்டி சப்போர்ட்டும் கொடுத்துட்டு இருக்கோம். சின்ன சின்ன டென்ட் ஸ்கிராச்சஸ் இந்த மாதிரி மட்டும் தான் இருக்கும். மற்றபடி மிஷின் எல்லாமே நீட்டா கிளியரா இருக்கும். நல்லா பக்காவா இருக்கு பாத்தீங்கன்னா எல்லாமே கிளியரா இருக்கும். எதுவுமே உங்களுக்கு டென்ட் ஸ்கிராச்சஸும் மினிமம் கம்மியா தான் இருக்கும். எல்லாமே ஃப்ரெஷ் பீஸ், எல்லாமே கரண்ட் மாடல் 2023 அந்த மாதிரி மிஷின்ஸ் தான் இப்ப கரண்ட்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு லைட்டா ஸ்கிராட்ச் மட்டும் தான் இருக்கும். இந்த சின்ன சின்ன ஸ்கிராச்சஸ் மட்டும். அதிகபட்சம் ஒரு 50,000 இருக்க ஃப்ரிட்ஜஸே நம்மளுக்கு 25,000 அந்த ரேஞ்சுக்கு தான் வரும். புதுசு எடுக்க போறீங்க, அதே வந்து பாதிக்கு பாதி விலையில. ஆமா, பாதிக்கு பாதி விலையில கொடுப்போம். இதெல்லாம் இப்ப இந்த வந்திருக்க கரண்ட் மாடல் இது எல்லாமே ஹைட்ராலிக் மிஷின்ஸ் தான் வரும். எல்லாத்துக்கும் மாடல் நம்பர் இருக்கும். நீங்க மாடல் நம்பர் போட்டு ஆன்லைன்ல செக் பண்ணிட்டு கூட நீங்க செக் பண்ணி கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எல்லா மிஷினுமே உங்களுக்கு நியூ ஸ்டாக்ஸ் தான் எல்லாமே. இது பாத்தீங்கன்னா வாங்க ஒரு மிஷின் ஓபன் பண்ணி காமிக்கிறேன், எப்படி இருக்கு பாக்கலாம். இது எல்லாமே நியூ மிஷின் தானே? எல்லாமே நியூ மிஷின்ஸ் தான். ஆமா, 23 எல்லாமே கரண்ட் ஸ்டாக் மிஷின்ஸ் தான். எல்லாமே டென்ட் ஸ்கிராச்சஸ் மிஷின்ஸ் தான். அப்படியே பிராண்ட் நியூ அப்படியே இருக்கும். இதுல ஒரு சின்ன ஸ்கிராச்சஸ் கூட இல்லாமல இருக்கும். ஜி பார்த்தாலே தெரியுது சார், ஃபுல்லா ஃப்ரெஷ்ஷா தான் வச்சிருக்கீங்க. நான் வெளியே கூட எடுத்து காட்டுறாங்க. அந்த ரேப்பர் சீல் கூட பிரிக்காமல இருக்கும். மிஷின்ஸ் எல்லாமே கிளியரா இருக்கும். நீங்க மாடல்லாம் செக் பண்ணி ஆன்லைன்ல கம்பேரிசன் பண்ணிட்டு நம்மள்ட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சென்னை ஃபுல்லா ஃப்ரீ டெலிவரியும் பண்ணி கொடுக்குறோம். ஹாய் சார், வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் சார். நீங்க எப்படி சார் இருக்கீங்க? நல்லா இருக்கேன் சார். சார், இப்போ நம்ம ஷாப் எக்ஸாக்ட் எங்க சார் லொகேட் ஆயிருக்கு? நம்ம ஷாப் பாத்தீங்கன்னா ஈஸியா வெட்டுவாங்கல லொகேட் ஆயிருக்கு. நம்ம ஷாப் நேம் பாத்தீங்கன்னா ஃப்ரீ ஸ்போர்ட்ஸ். நம்ம பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏசி ஃப்ரிட்ஜ் வாஷிங் மிஷின் எல்லாமே ஹோல்சேல் பிரைஸ்ல அப் டு 50% வரைக்கும் டிஸ்கவுண்ட் கொடுத்துட்டு இருக்கோம். சார், இப்போ நம்ம வந்து ஸ்டார்டிங் என்னங்க சார் பார்க்கலாம்? ஸ்டார்டிங் ஃப்ரிட்ஜ்ல இருந்து பாத்துடலாம் சார். இந்த ஃப்ரிட்ஜஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட 1 ஸ்டார்ல இருந்து 5 ஸ்டார் ரேட்டிங் வரைக்கும் எல்லா ஃப்ரிட்ஜஸுமே இருக்கு. சிங்கிள் டோர்ல எல்லா ப்ராடக்ட்டுமே இருக்கு, எல்லா பிராண்டுமே இருக்கும். இப்போதைக்கு கரண்ட் ஸ்டாக் பாத்தீங்கன்னா காட்ரேஜ் ப்ராடக்ட் எல்லாமே இருக்கு. இந்த ஃப்ரிட்ஜஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அப் டு 50% வரைக்கும் நம்ம சைட்ல இருந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஓவரால் சென்னை ஃபுல்லா ஃப்ரீ டெலிவரியும் கொடுத்துட்டு இருக்கோம். 1 இயர் வாரண்டி சப்போர்ட்டும் கொடுத்துட்டு இருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா இந்த மிஷின்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஒரு 19,000 அபவ் அந்த ரேஞ்ச் தான் வரும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம 11,000 10,000 அந்த ரேஞ்சிலேயே பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் வித் வாரண்டியோட. ஓகேங்களா? இந்த மிஷின்ஸ் எல்லாமே உங்களுக்கு சின்ன சின்ன டென்ட் ஸ்கிராச்சஸ் இந்த மாதிரி மட்டும் தான் இருக்கும். மற்றபடி மிஷின் எல்லாமே நீட்டா கிளியரா இருக்கும். நல்லா பக்காவா இருக்கு பாத்தீங்கன்னா. எல்லாமே கிளியரா இருக்கும். எதுவுமே உங்களுக்கு டென்ட் ஸ்கிராச்சஸும் மினிமம் கம்மியா தான் இருக்கும். லைட்டா ஒரு டென்டல் ஸ்கிராச்சஸ் மட்டும் இருக்கும். ஆமா, சின்ன சின்ன ஸ்கிராச்சஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். இங்க பாத்தீங்கன்னா இதுல தெரியும் உங்களுக்கு. ஓகே, ஒரு புதுசு வாங்குறதோட இது ஒரு புதுசே வந்து பெஸ்டான பிரைஸ்ல கொடுக்குறீங்க. ஆமா, புதுசே எல்லாமே கரண்ட் ஸ்டாக், எல்லாமே 2000 தான். ஆமா, எல்லாமே ஃப்ரெஷ் பீஸ், எல்லாமே கரண்ட் மாடல் 2023 அந்த மாதிரி மிஷின்ஸ் தான் இப்ப கரண்ட்ல பாத்தீங்கன்னா. இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு லைட்டா ஸ்கிராட்ச் மட்டும் தான் இருக்கும். இந்த சின்ன சின்ன ஸ்கிராச்சஸ் மட்டும்னால இது உங்களுக்கு எல்லாமே உள்ளலாம் பக்காவா எல்லாமே தாங்க எல்லாமே. ஆமா சார். அதனால வந்து நீங்க பயப்பட வேண்டிய வேலையே இல்லைங்க. எதுவுமே பயப்பட வேண்டியது இல்ல. இந்த மாடல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அரௌண்ட் 40,000 அந்த ரேஞ்சு கிட்ட வந்துரும். நம்ம கொடுக்குற பிரைஸ் நம்ம சைட்ல இருந்து பாத்தீங்கன்னா 25 அந்த ரேஞ்சுக்கு தான் கொடுக்குறோம். இது எல்லாமே நான் சொல்றது கஸ்டமரோட பிரைசிங் சொல்லிட்டு பாதிக்கு பாதி வேலை அப்படியே சொல்றீங்க. ஆமா, கஸ்டமரோட பிரைசிங் சொல்லிட்டு இருக்கேன். இப்ப நீங்க நிறைய சேனல்ல பாத்திருப்பீங்க, எல்லாமே கஸ்டமருக்கு தான் சேல் பண்ணி பாத்திருப்பீங்க. இப்ப நம்ம பாத்தீங்கன்னா கஸ்டமர்ஸுக்கும் கொடுக்குறோம், மெக்கானிக்ஸுக்கும் கொடுக்குறோம், டீலர்ஸுக்கும் கொடுக்குறோம். நம்மள்ட்ட இருந்து வாங்கி போய் சேல் பண்றவங்களும் நிறைய பேர் இருப்பாங்க. ஓகேங்களா? அவங்களுக்கு இந்த பிரைஸ் இல்லாம இன்னும் அடிஷனல் டிஸ்கவுண்டும் பண்ணி கொடுப்போம். இந்த ஃப்ரிட்ஜஸ் எல்லாம் உங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு 23,000 அந்த ரேஞ்சுக்கு தான் வரும். இதெல்லாம் வாங்க போனா வெளியே ரேட்டு. ஆமா, வித் கன்வெர்டபிள் மிஷினே இது. நம்ம ஃப்ரிட்ஜாவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஃப்ரீசராவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓ, சூப்பர் சூப்பர். ஓகேங்களா? இந்த மிஷின்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து நம்மளுக்கு கிளாஸ் டோர் வச்சு ஃப்ரிட்ஜஸ் வேணும் அப்படின்லாம், இதெல்லாம் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் அந்த ரேஞ்ச் தான் கொடுக்குறோம். நார்மலா நம்ம 18,000 19,000 இந்த மாதிரி ஃப்ரிட்ஜஸ் எல்லாம் வந்துரும். உங்களுக்கு வித் வாரண்டி, சென்னை ஃபுல்லா டிரான்ஸ்போர்ட்டிங்கோட ஃப்ரீ டெலிவரியே கொடுக்குறீங்க. ஆமா, ஃப்ரீ டெலிவரியே கொடுக்குறோம். ஓகே, வேற லெவல் சார். சண்டே டைம்லயும் நம்மளுக்கு ஷாப் இருக்கும். எல்லா நாளுமே டெலிவரி அக்சஸ் பண்ணி கொடுப்போம். ஓகே சார். ஃப்ரிட்ஜ் எடுக்க போயிட்டா இப்ப ஸ்டார்டிங் என்ன பிரைஸ் சார் உங்ககிட்ட இருக்கு? ஸ்டார்டிங் வந்து பாத்தீங்கன்னா 8,000 அந்த ரேஞ்சில இருந்தே ஸ்டார்டிங் நம்மள்ட்ட இருக்கு. ஓ, 8,000ல இருக்கு. ஆமா, அந்த ஃப்ரிட்ஜ் பாத்துடலாம். ஓகே ஓகே சார். இது நிறைய வேரியன்ட்ல வச்சிருக்கீங்க. ஆமா, எல்லா கலர்ஸ்லயுமே இருக்கும். உங்களுக்கு மிஷின் நீங்க செக் பண்ணி பார்த்து கூட எடுத்துட்டு போலாம். எல்லாமே உங்களுக்கு கிளியரா பக்காவா இருக்கு. இந்த ஸ்டார்டிங் ரேஞ்ச் ஃப்ரிட்ஜ் சொன்னோம் பாத்தீங்களா, இந்த மிஷின் தான். இப்போ நார்மலா நம்ம ஃப்ரிட்ஜ் வாங்கணும் அப்படின்னாலே இந்த செகண்ட் ஹேண்ட் மார்க்கெட்ல இன்னைக்கு பாத்தீங்கன்னா 5,000 6,000 அந்த ரேஞ்ச் வந்து ஃப்ரிட்ஜஸ். இந்த ஃப்ரிட்ஜ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 180 லிட்டர்ஸ் அந்த மாதிரி வரும், சிங்கிள் ஸ்டார்ல வரும். இந்த ஃப்ரிட்ஜ் வந்து நம்ம 8,000 ரூபாய்க்கு புது மிஷினே கொடுக்குறோம் வித் கரண்ட் மாடல், வித் 1 இயர் வாரண்டி கொடுக்குறோம், டிரான்ஸ்போர்டேஷனும் பண்ணி கொடுக்குறோம்.
ஓகேங்களா? வந்து 8000 தானே? புதுசே 8000 தான். சூப்பர் சார். நம்மள்ட்ட ஸ்டார்டிங் ரேஞ்ச் 8000. நம்மள்ட்ட இருந்து 8000ல இருந்து 15000 வரைக்கும் தான் மேக்ஸிமம் சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜஸ். 250 லிட்டர்ஸ்லாம் உங்களுக்கு பெரிய சைஸ் சிங்கிள் டோர் வேணும் அப்படின்னாக்கா 250 லிட்டர்ஸ்லாம் உங்களுக்கு 13,000 14,000 அந்த ரேஞ்சிலே கிடைக்கும். எல்லாமே உங்களுக்கு பிராண்ட் நியூ. நீங்க வந்து செக் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். எல்லாமே உங்களுக்கு எல்லாமே இருக்கும் உள்ள. எதுவுமே புது ஃப்ரிட்ஜ் எப்படி வாங்க போறீங்களோ அதே மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு டேமேஜஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா உள்ளுக்கெல்லாம் எதுவும் இருக்காது. வெளியில மட்டும் ஒரே ஒரு ஸ்கிராச்சஸ் மட்டும் தான், சின்ன ஸ்கிராச்சஸ் மட்டும் தான் இருக்கும். ஓகே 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 ஓகேங்களா? எல்லாமே ஓபனா இந்த டைப் ஃப்ரிட்ஜஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இதெல்லாம் டபுள் டோர் சிங்கிள் டோர் டைப்ல டபுள் டோர் ஃப்ரிட்ஜஸ். ஓகே. நார்மலா நம்ம சிங்கிள் டோர் மிஷினுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெஜிடபிள் ட்ரே தனியா உள்ளுக்கே இருக்கும். இந்த மாடல்ல பாத்தீங்கன்னா வெஜிடபிள் ட்ரேக்கு தனியா ஒரு கூலர் கொடுத்துருப்பாங்க. அது கீழே தனியா ஆனியன் ட்ரே தனியா கொடுத்துருப்பாங்க. இது இல்லாம பாத்தீங்கன்னா உங்களுக்கு 27,000 அந்த ரேஞ்ச் இருக்கும் மார்க்கெட் பிரைஸ். நம்ம கொடுக்குற பிரைசிங் எல்லாம் பாத்தீங்கன்னா 13,000 அந்த ரேஞ்சுக்கு நம்ம பண்ணி கொடுக்குறோம் இந்த மிஷின்ஸ் எல்லாமே. டபுள் டோரே 13,000. ஆமா, நம்மள்ட்ட ஸ்டார்டிங் டபுள் டோர் பாத்தீங்கன்னா 13,000 அந்த ரேஞ்சில இருந்தே ஸ்டார்டிங் டபுள் டோர் இருக்கு. ஓகே ஓகே. மேக்ஸிமம் இப்ப அதிகபட்சம் ஒரு 50,000 இருக்க ஃப்ரிட்ஜஸே நம்மளுக்கு 25,000 அந்த ரேஞ்சுக்கு தான் வருமே. புதுசு எடுக்க போறீங்க, அதே வந்து பாதிக்கு பாதி விலையில. ஆமா, பாதிக்கு பாதி விலையில கொடுப்போம். இப்ப நம்ம இதுல சொல்ற பிரைசிங் எல்லாமே கஸ்டமரோட பிரைசிங் தான் வித் வாரண்டி. அண்ட் சென்னை ஃபுல்லா டிரான்ஸ்போர்ட்டிங். சென்னை விட்டு வெளியில நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்தோம்னா லோக்கல் டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துரும். கஸ்டமருக்கு 2 பே பண்ணி எல்லா ஊருக்கும் நம்ம மிஷின் கொடுக்குறோம். ஓகேங்களா? இப்ப இந்த பிரைசஸ் எல்லாமே கஸ்டமர்ஸுக்கு மட்டும் தான். டீலருக்கு டெக்னீஷியனுக்கு வேணா நீங்க டிஸ்கிரிப்ஷன்ல தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பிரைசிங் தனியா வாங்கிக்கோங்க. அது உங்களுக்கு ஸ்பெஷல் பிரைஸ் தனியா கொடுப்பாங்க. ஓகேங்களா? இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம டபுள் டோர் ஸ்டார்டிங்கே 13,500 அந்த ரேஞ்சில இருந்து தான் கொடுக்குறோம் கஸ்டமர்ஸுக்கு. உங்களுக்கு அதுலயும் 1 இயர் வாரண்டி வந்துடும், பிளஸ் டிரான்ஸ்போர்டேஷன் எல்லாமே வந்துடும். உங்களுக்கு கேஷ் ஆன் டெலிவரியும் பண்ணிக்கலாம். சென்னை ஃபுல்லா கேஷ் ஆன் டெலிவரி பண்ணிக்கலாம். சென்னை விட்டு வெளியிலனா நம்ம பேமெண்ட் பண்ணி தான் நீங்க ப்ராசஸ் பண்ணிக்கணும். சார், இப்ப இந்த இஎம்ஐ ஆப்ஷன்லாம் இருக்கா சார்? இஎம்ஐ ஆப்ஷனும் இருக்கு. இஎம்ஐ கொடுக்குறீங்களா? இஎம்ஐயும் கொடுக்குறோம். கிரெடிட் கார்டு இஎம்ஐ, பினான்ஸ் எல்லாமே பண்ணி கொடுக்குறோம். ஓகே ஓகே, சூப்பர். ஓகேங்களா? கஸ்டமர் அங்க வெளியூர்ல இருந்தா கூட இங்க வரணும்னு அவசியம் இல்லை. அவங்க வீடியோ கால்லயோ இல்ல போட்டோஸ்லயோ கேட்டாங்கன்னா அந்த அவங்களுக்கு என்ன கெப்பாசிட்டி தேவையோ அதை பார்த்துட்டு கூட அவங்க சொன்னாங்கன்னா அவங்களுக்கு இஎம்ஐ அங்க இருந்தே கூட நம்ம ப்ராசஸ் பண்ணி கொடுத்துடலாம். ஓகே ஓகே, ஓகேங்களா? கஸ்டமருக்கு எல்லாமே ஒரு ஃபெசிலிட்டியா. ஆமா, எல்லாமே இஎம்ஐ ப்ராசஸ்னா கூட அவங்க இங்க வரணும்னு எந்த அவசியமும் இல்ல. அவங்களுக்கு அங்க இருந்தே கூட ஆர்டர் பண்ணிக்கலாம். ஓகே ஓகே, ஓகேங்களா? நம்மள்ட்ட பாத்தீங்கன்னா டபுள் டோர்ல சிங்கிள் டோர்ல எல்லா கலர் வேரியன்ட்டுமே ஸ்டாக் அவைலபிள் இருக்கு. ப்ளூ கலர் இருக்கும், எல்லா கலருமே இருக்கும். பிளஸ் கலர்ஸ் வேணாம் அப்படின்னா ஸ்டீல் கலர்ல இருக்கும், மேட் பினிஷிங்லயும் எல்லா கலருமே இருக்கும். மேக்ஸிமம் எஸ்பெஷலி இந்த மாடல்ஸ் எல்லாம் ரொம்ப ஃபெமிலியர், ரொம்ப மூவிங்கா இருக்க மாடல்ஸ். கன்வெர்டபிள் மிஷின்ஸ் இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஃப்ரிட்ஜாவும் யூஸ் பண்ணிக்கலாம், வேணாம்னா ஃப்ரீசராவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆஃப் கம்பார்ட்மெண்ட் நம்ம ஆஃப் பண்ணி வச்சு மேல மட்டும் யூஸ் பண்றதுனாலும் அந்த மாதிரி டைப்ல நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே உங்களுக்கு இன்வெர்டர் டெக்னாலஜி தான். உங்களுக்கு 1 இயருக்கு ஒரு நாளைக்கு ஒரு யூனிட் கூட உங்களுக்கு பவர் கன்சியூம் ஆகாது. 1 இயருக்கே உங்களுக்கு 276 யூனிட்ஸ் தான் கன்சியூம் ஆகும். ஒரு நாளைக்கு ஒரு யூனிட் கூட நம்மளுக்கு கன்சியூம் ஆகாது. ஓகேங்களா? எல்லாமே லேட்டஸ்ட் டெக்னாலஜி, எனர்ஜி சேவிங் மிஷின்ஸ் தான். எல்லாமே இன்வெர்டர் டெக்னாலஜி தான். ஓகேங்களா? இந்த மேட் பினிஷிங் சொன்னோம் இல்லைங்களா? அந்த மேட் பினிஷிங் மிஷின்லாம் இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு டஸ்ட் ஆனாலும் உங்களுக்கு ஒன்றும் ஆகாது. ஸ்கிராச்சஸும் எதுவும் தெரியாது. மிஷினும் பாக்குறதுக்கு உங்களுக்கு ரிச் லுக்கா இருக்கும். கண்டிப்பா. சின்ன சின்ன டென்ட் ஸ்கிராச்சஸ் மட்டும் தான் இங்க தெரியுது பாத்தீங்களா? இதுல இந்த மிஷின்ஸ்ல இந்த டென்ட் மட்டும் தான் டிஃபெக்ட். ஆன்லைன் பிரைஸ் பாத்தீங்கன்னா 35,000 அந்த ரேஞ்ச் இருக்கு. ஓகே. நம்ம கொடுக்குற பிரைஸ் வித் வாரண்டியோட 24,000 அந்த ரேஞ்சுக்கு தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். சூப்பர் சார், எல்லாமே ஒரு பெஸ்டான பிரைஸ் தான் சொல்றீங்க. ஆமா, எல்லாமே மேக்ஸிமம் அதுவும் நெகோஷியபிள் பண்ணி கொடுப்பாங்க அவங்க டிஸ்டன்ஸை பொறுத்து. ஓகேங்களா? வாஷிங் மிஷின் பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட எல்லா மாடலும் ஸ்டாக் அவைலபிள் இருக்கு. செமி ஆட்டோமேட்டிக், ஃபுல்லி ஆட்டோமேட்டிக், ஃப்ரண்ட் லோடு எல்லாமே அவைலபிள் இருக்கு. இந்த மிஷின்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மார்க்கெட் ஹைட்ராலிக் டோர்ல வரும். அந்த மிஷின்ஸ் எல்லாமே 5 ஸ்டார் ரேட்டிங் தான் இருக்கும். இந்த மிஷின் 7 kg உங்களுக்கு மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா 23,000 to 25,000 வரைக்கும் மார்க்கெட்ல கிடைக்கும். நம்ம கொடுக்குற பிரைஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 13,500 தான் கொடுக்குறோம் வித் டிரான்ஸ்போர்ட்டிங், இன்ஸ்டாலேஷன், டெலிவரியோட, வாரண்டியோட எல்லாமே சேர்த்தே கொடுக்குறீங்க. எல்லாமே சேர்த்தே கொடுக்குறோம். இதுவும் நம்மளுக்கு ஸ்டார்டிங் ரேஞ்சில் இப்போ நம்மளுக்கு வேணும் அப்படின்னாக்க 8,500ல இருந்தே நம்மள்ட்ட டாப் லோடு வாஷிங் மிஷின் கிடைக்கும். 6,000 to 7,000 அந்த ரேஞ்சில செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷினும் நம்மள்ட்ட கிடைக்கும். ஓகேங்களா? நான் சொல்றது மறுபடியும் சொல்றேன், எல்லாமே கஸ்டமரோட பிரைஸ். டீலர் மெக்கானிக்ஸ் வேணும்னா நீங்க தனியா அந்த நம்பருக்கு கால் பண்ணி, ஆமா நம்பருக்கு கால் பண்ணி கேட்டீங்க. வெளியூர்ல இருக்கிற கஸ்டமரும் நீங்க நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கு ஏதாவது போட்டோஸ் வேணும், வீடியோஸ் வேணும்னாலும் இந்த வீடியோ கால் பண்ணாலும் உங்களுக்கு ஆளுங்க நம்ம ஸ்டாப் உங்களுக்கு கோஆர்டினேட் பண்ணுவாங்க. வாஷிங் மிஷின் எல்லாமே பாத்தீங்கன்னா இதெல்லாம் இப்ப இந்த வந்திருக்க கரண்ட் மாடலு இது எல்லாமே ஹைட்ராலிக் மிஷின்ஸ் தான் வரும். இது எல்லாமே 5 ஸ்டார் மிஷின்ஸ் தான் இதுவும் இருக்கும். இதுலயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஹை எண்ட் மாடலா இருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு அபவுட் 23,000 to 24,000 இருக்கிற மிஷின் 13,500 அந்த ரேஞ்சுக்கு தான் நம்ம
கொடுத்துட்டு இருக்கோம். சூப்பர் சார். நீங்க வெளியே விசாரிச்சு கூட நீங்க நம்ம சார் கிட்ட தாராளமா எல்லாத்துக்கும் மாடல் நம்பர் இருக்கும். நீங்க மாடல் நம்பர் போட்டு ஆன்லைன்ல செக் பண்ணிட்டு கூட நீங்க செக் பண்ணி கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகே. இந்த மிஷின்ஸ் எல்லாம் உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 11,000 அந்த ரேஞ்சுக்கு தான் இருக்கும். இந்த பிங்க் கலர் 11,000 அந்த ரேஞ்சுக்கு தான் இருக்கும். வாஷிங் மிஷின் ஆட்டோமேட்டிக்குங்களா? ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் டாப் லோடு. ஓ சூப்பர் சார். ஓகேங்களா? இதெல்லாம் இந்த மாதிரி ரேட்டுக்குலாம் ஆமா, இதெல்லாம் உங்களுக்கு நீங்க பார்த்தா கூட எங்க ஸ்கிராச்சஸே இருக்காது. ஓ பா, எல்லாமே வந்து வெறும் 11,000 தான். ஆமா 11,000 தான். 8,500க்கும் இந்த மிஷின் கிடைக்கும். 6.5 kgல இருந்துன்னா 8,500 அந்த ரேஞ்சிலயும் கிடைக்கும். இந்த மாடல்ஸ் எல்லாமே உங்களுக்கு 6.2 6.5 kgsலாம் 8,500ல இருந்து வாஷிங் மிஷின் ஸ்டார்டட் ஆகும். இந்த மாடல் சொன்னீங்களா 8,500ல இருந்து நான் உங்களுக்கு வரும்னு சொன்னீங்களா, இந்த மாடல்ஸ் எல்லாமே உங்களுக்கு 8,500 அந்த ரேஞ்சில இருந்து தான் கிடைக்கும். இதெல்லாம் செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங். ஆமா, செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷினும் நம்மள்ட்ட அவைலபிலிட்டி இருக்கும். செமி ஆட்டோமேட்டிக் எல்லாமே உங்களுக்கு 6 kgல இருந்து 8 kgs வரைக்கும் நம்மள்ட்ட ஸ்டாக் அவைலபிள் இருக்கு. எவ்வளவு மிஷின்னாலும் நம்மள்ட்ட கொடுக்கலாம். இதெல்லாம் டெஸ்பாசிக் வச்சிருக்கு ஏசி ஸ்டாக். நம்ம ஏசி கூட இன்னும் நிறைய மிஷின்ஸ் பார்க்கலாம். இப்போ நம்ம ஃப்ரீசர் மைக்ரோ ஓவனும் இங்க ஸ்டாக் அவைலபிள் இருக்கு. ஃப்ரீசர் எல்லாமே பாத்தீங்கன்னா கமர்ஷியல் யூஸ் பண்றவங்க எல்லாருமே வாங்கிக்கலாம். நம்ம பாத்தீங்கன்னா 300 லிட்டர்ஸ் மிஷின் மார்க்கெட் பிரைஸ் 28,000 அந்த ரேஞ்ச் வரும். நம்ம 10,000 டிஸ்கவுண்ட் பண்ணி 18,000 வித் இன்க்ளூடிங் டிரான்ஸ்போர்டேஷன் வாரண்டியோட பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ இந்த மைக்ரோ ஓவன் பாத்தீங்கன்னா 3,500 அந்த ரேஞ்சில தான் கொடுக்குறோம். இது ஓபன் பண்ணி பாத்தீங்கன்னா உள்ள எல்லாமே உங்களுக்கு சீல்டு பேக்காக இருக்கு. அன்பாக்சிங்கே பண்ணல அந்த மிஷின்ல. இதுல ஸ்கிராச்சஸ் மட்டும் பாத்தீங்கன்னா இந்த சின்ன ஒரே ஒரு ஸ்கிராச்சஸ் மட்டும் தான் இருக்கு. இந்த ஸ்கிராச்சஸ்னால இந்த மிஷினோட காசு 8,000 rupees அந்த மாதிரி இருக்கும் மார்க்கெட் பிரைஸ். நம்ம வந்து 3,500க்கு தான் இந்த மிஷினை கொடுக்குறோம். இந்த மிஷின்ஸ் இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்மளது பாக்ஸ் பீசஸ் எல்லாமே பிராண்ட் நியூ மிஷின்ஸ், டென்டிஸ்ட் ஸ்கிராச்சஸ் இல்லாத மிஷின்ஸ். மார்க்கெட் பிரைஸ்ல இருந்து உங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட்டர் பிரைசிங்ல உங்களுக்கு சேல் பண்ணி கொடுப்பாங்க. நம்மள்ட்ட ஏசி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின், டபுள் டோர் மிஷின்ஸ், செமி ஆட்டோமேட்டிக் மிஷின், ஃபுல்லி ஆட்டோமேட்டிக், ஃப்ரண்ட் லோடு, டிஷ் வாஷர் இங்க எல்லாமே ஸ்டாக் அவைலபிள் இருக்கு. நம்மளுக்கு புது மிஷின்ஸ் தான் வேணும், ஸ்கிராச்சஸ் இல்லைனாலும் பரவாயில்ல அப்படின்னா நம்ம இந்த மிஷின்ஸ் வாங்கிக்கலாம். இது வந்து நம்ம கல்யாண சீர்வரிசை அந்த மாதிரி ஆஃபருக்குன்னா நம்ம இன்னும் பெஸ்ட் பிரைஸ் பண்ணி கொடுப்போம். இப்போ நம்ம வந்திருக்கிறது பாத்தீங்கன்னா ஏசி கூட ஒன்று வந்திருக்கோம் ஜி. இப்போ இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு இங்க அரௌண்ட் ஒரு 200-300 மிஷின்ஸ் இருக்கும். எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு ரொம்ப கொட்டி வச்சிருக்கீங்க. ஆமா, எல்லா மிஷினுமே உங்களுக்கு நியூ ஸ்டாக்ஸ் தான் எல்லாமே. பாத்தீங்கன்னா வாங்க ஒரு மிஷின் ஓபன் பண்ணி காமிக்கிறேன், எப்படி இருக்கு பாக்கலாம். ஓ, இது எல்லாமே நியூ மிஷின் தானே? எல்லாமே நியூ மிஷின்ஸ் தான். நான் கூட பழைய மிஷின் செகண்ட் ஹேண்ட் தாங்க நினைச்சேன். இல்லங்க, எல்லாமே நியூ மிஷின்ஸ் தான். இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதுலயே மென்ஷன் பண்ணிருப்பாங்க 2023 தெரியுதுங்களா? ஆமா ஆமா 23 எல்லாமே கரண்ட் ஸ்டாக் மிஷின்ஸ் தான். எல்லாமே டென்டிஸ்ட் ஸ்கிராச்சஸ் மிஷின்ஸ் தான். இது எல்லாமே பாத்தீங்கன்னா எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்கு, அப்படியே பிராண்ட் நியூ அப்படியே இருக்கும். இதுல ஒரு சின்ன ஸ்கிராச்சஸ் கூட இல்லாமல இருக்கும் ஜி. பார்த்தாலே தெரியுது சார், ஃபுல்லா ஃப்ரெஷ்ஷா தான் வச்சிருக்கீங்க. நான் வெளியே கூட எடுத்து காட்டுறாங்க. அந்த ரேப்பர் சீல் கூட பிரிக்காமல இருக்கும் மிஷின்ஸ். எல்லாமே கிளியரா இருக்கும். நீங்க மாடல்லாம் செக் பண்ணி ஆன்லைன்ல கம்பேரிசன் பண்ணிட்டே நம்மள்ட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரீ டெலிவரி, இன்ஸ்டலேஷன் எல்லாமே உங்களுக்கு அந்த 23,000 ஸ்டார்டிங் நம்ம பிரைசிங் பண்ணி கொடுக்குறோம். சென்னை ஃபுல்லா ஃப்ரீ டெலிவரியும் பண்ணி கொடுக்குறோம். வெறும் 23,000 தானா? வெறும் 23,000 தான். ஓகே, இது வெளியே வாங்க போனா என்ன ரேட் சார்? இது 36,000 37,000 பிளஸ் இன்ஸ்டலேஷன் சார்ஜ், டிரான்ஸ்போர்ட்டிங் அதெல்லாம் அடிஷனல் வந்துடும். நம்ம இன்க்ளூடிங் 23,000க்கு எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம். இன்ஸ்டலேஷன், டிரான்ஸ்போர்ட், வாரண்டி எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம். உங்களால மட்டும் எப்படி சார் இந்த ரேட்டு கொடுக்க முடியுது? எல்லாருக்கும் டவுட் இருக்கும். எனக்கு கம்மியா வருது, நான் அதனால கொடுத்துறேன் தலைவா. ஓகே, இது வந்து லைட்டா மைல்டு ஸ்கிராட்ச் தான் இருக்குங்களா? டென்டிஸ்ட் ஸ்கிராச்சஸ் மட்டும் தான் இருக்கும். ஏசில மேக்ஸிமம் டென்டிஸ்ட் ஸ்கிராச்சஸ் கூட இல்லாம தான் இருக்கும். மிஷின் எல்லாமே நீங்க செக் பண்ணி நீங்க இந்த மிஷின் தான் வாங்கணும் அப்படின்னு இல்ல, நீங்க டென்டிஸ்ட் ஸ்கிராச்சஸ் நீங்களே செக் பண்ணி கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகே, நீங்க மார்க்கெட்ல விசாரிச்சு கூட நீங்க நம்ம சார் கிட்ட வந்து தாராளமா வந்து வாங்கிக்கலாம். எல்லா பிராண்ட்ஸுமே நம்மள்ட்ட டென்டிஸ்ட் ஸ்கிராச்சஸ்ல வரும். நீங்க அந்த டைம்ல கால் பண்ணிட்டு என்ன பிராண்ட் அவைலபிள் இருக்குன்றதை கேட்டு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஓகே சார், எல்லாமே ஒரு பெஸ்டான பிரைஸ் தான். நீங்க வீடியோல பார்த்தாலே தெரியும். எல்லா பிராண்டுமே ஒரே பிரைசிங் தான் நம்ம கொடுத்துருக்கோம். கேமரால பாருங்க எவ்வளவு இது ஏசி போட்டு வச்சிருக்காரு பாருங்க, இடப்பத்தாம. சூப்பர் சார், ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கு. நெக்ஸ்ட் மட்டும் இருக்கா, தொடச்சா எல்லாமே பக்காவா போயிடுங்க. எவ்வளவு கலெக்ஷன்ஸ், ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் நிறைய வச்சிருக்காரு எக்கச்சக்க மாடல்ஸ். இப்போ நம்ம இங்க வந்திருக்கிறது பாத்தீங்கன்னா டபுள் டோருக்கு மட்டும் தனியா ஒரு குடோன் இருக்குன்னு சொன்னாலனா. ஆமா ஆமா, அந்த குடோன் வந்திருக்கும். இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் டோர் மட்டும் தான் இங்க நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கும். நம்மள்ட்ட ஸ்கிராச்சஸ் மிஷின் பாத்தீங்கன்னா 1 year வாரண்டி சப்போர்ட் பண்ணி கொடுக்குறோம். இல்லீங்களா? இந்த ஸ்கிராச்சஸ் மிஷினே நம்மளுக்கு 10 year வாரண்டி வேணும்னாலும் இங்க இருக்கும் மிஷின்ஸ் அவைலபிலிட்டி இருக்கும். அகைன் உங்களுக்கு டென்டிஸ்ட் ஸ்கிராச்சஸ் மிஷின்ஸ் அப்படின்னு சொல்றோம். இப்போ வர கஸ்டமர் வந்தவங்க பாத்தீங்கன்னா சார் இதுல கொஞ்சம் தான் சார் டென்ட் இருக்கு, இதுல அதிக டென்ட் இருக்கு அப்படின்னும் போது டென்ட்டுக்கு நம்ம டிஸ்கவுண்ட்ஸ் கொடுப்போம். இந்த மிஷின்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 26,000 அரௌண்ட் மார்க்கெட் ரேட் இருக்கும். லீஸ்ட் பிரைஸ் நம்ம கொடுக்குற பிரைசிங் பாத்தீங்கன்னா 2 star ரேட்டிங் 18,200 கொடுக்குறோம். இப்போ இந்த டேமேஜ் அதிகமா இருக்கிறதுனால அடிஷனலா 5,000 அடிஷனல் டிஸ்கவுண்ட் கொடுப்போம். 13,000 to 14,000 இருக்கு இந்த மிஷினை கொடுப்போம். புது மிஷின் காஸ்ட் பாத்தீங்கன்னா 27,000 அந்த ரேஞ்சுக்கு இருக்கும் மிஷின். இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அங்க அந்த குடோன்ல பார்க்கக்குள்ள எல்லாம் பெரிய கொஞ்சம் ஹை ரேஞ்ச் மிஷின், லிட்டர்ஸ் கெப்பாசிட்டி எல்லாமே அதிகமா இருக்கும்.
இங்க எல்லாமே உங்களுக்கு லோ எண்ட் மிஷின்ல இருந்து ஹை எண்ட் மிஷின் இருக்கு எல்லாமே இருக்கும். இங்க 12,000 13,000 15,000 அந்த ரேஞ்சுக்கு எல்லாமே நம்மள்ட்ட டபுள் டோர் மிஷின்ஸ் அவைலபிள் இருக்கும். இந்த மிஷின்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு லிமிடெட் எடிஷன்ஸ் மிஷின்ஸ் தான். இதெல்லாம் ரெகுலரா வர மாடல்ஸ் கிடையாது. இந்த கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு தேவையான கலர்ஸ் நிறைய கலர் வெரைட்டிஸ் இருக்கும். நீங்க பார்த்து செலக்ட் பண்ணி செக் பண்ணி மிஷினை நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இங்க பாத்தீங்கன்னா நம்ம ஒரு சிங்கிள் பிராண்ட் மட்டும் பண்றது கிடையாது, மல்டிபிள் பிராண்டா இருக்கும். இந்த மிஷின்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நார்மலா மார்க்கெட்ல 30,000 அந்த ரேஞ்ச் வரும் வேர்ல்பூல்ல. இந்த மாடல்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு மிஷின் அப்படியே பிராண்ட் நியூவா இருக்கும். ஏதோ இந்த மிஷின்ஸ் எல்லாமே டென்ட் ஸ்கிராச்சஸ் இருக்காது. மிஷின் நீட்டா இருக்கும், கிளியரா. டென்ட் ஸ்கிராச்சஸ் அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு டிஸ்கவுண்டும் பண்ணி கொடுப்பாங்க. இது நம்ம கொடுக்குற பிரைசிங் பாத்தீங்கன்னா 19,000 அந்த ரேஞ்சுக்கே கொடுத்துருக்கோம். 11,000 நம்ம டிஸ்கவுண்ட் பண்றோம் மார்க்கெட் பிரைஸ்ல இருந்து. ஓகேங்களா? இந்த மிஷின்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் கலரா இருக்கும். அந்த மாடல்ல கிரே கலர்ஸ் ஸ்பார்க்கிள் கிரேவா இருக்கும், மேட் பினிஷிங்கா இருக்கும். இப்ப நம்மள்ட்ட பாத்தீங்கன்னா அந்த கன்வெர்டபிள் மிஷின்ஸ் பாத்தீங்க இல்லைங்களா? கன்வெர்டபிள் மிஷின்லயே எனக்கு லிட்டர்ஸ் கம்மியா இருக்கிற மிஷின்ஸ்ல கன்வெர்டபிள் வேணும் அப்படின்னாலும் நம்ம 240 லிட்டர்ஸ்ல இருந்தே கன்வெர்டபிள் மிஷின் ஸ்டார்டிங். இந்த மிஷின்லாம் உங்களுக்கு மேட் பினிஷிங் லோ எண்ட் பிரைஸ்லயே கம்மி பிரைசிங்லயே உங்களுக்கு கன்வெர்டபிளோட வந்துடும். ஓகே ஓகே சார். ஓகேங்களா? நிறைய வேரியன்ட் எல்லா கலர்ஸ்லயுமே இருக்கும் சார். இப்ப நம்ம சிங்கிள் டோர் கூட டபுள் டோர் கூட ஏசி கூட எல்லாத்தையும் பார்த்துட்டோம். நம்மளது இருக்கிற வேரியன்ட் எல்லாமே நம்ம இப்ப பார்த்துட்டோம். டென்ட் ஸ்கிராச்சஸ் மிஷின், பாக்ஸ் மிஷின் குடோன்ஸ் எல்லாமே பார்த்துட்டோம். நீங்க ஸ்டாக் அடிக்கடி சேஞ்ச் ஆகி வந்துட்டே இருக்கும். நேர்ல வந்து பாருங்க. ஆபீஸ் டிஸ்கிரிப்ஷன்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணியும் நீங்க வீடியோ கால் மூலமா போட்டோஸ் வாங்கிட்டு நீங்க செலக்ட் பண்ணுங்க. ஓவரால் சென்னை ஃபுல்லா ஃப்ரீ டெலிவரி உங்களுக்கு எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க. எல்லா டைம்லயும் சண்டேஸ்லயும் ஷாப் ஓப்பன்ல இருக்கும். எல்லாமே ஈசிஆர்ல வெட்டுவாங்கனில லொகேட் ஆயிருக்கு. நம்ம ஓஎம்ஆர்ல ஒரு ஷாப் இருக்கு. அந்த ஷாப்போட டீடைல்ஸும் டிஸ்கிரிப்ஷனும் லிங்க்ல கொடுப்பாங்க. அந்த சைட்ல நியர்பை வரவங்க அங்கேயும் வந்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. தேங்க்யூ.